அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சளி பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு மார்பு சளியாக இருக்குது, இல்லை வீசிங் ப்ராப்ளம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு உண்டான ஒரு ஹோம் ரெமெடி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஹோம் ரெமெடி பார்த்திங்கன்னா உண்மையிலுமே உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தருங்க. இந்த மாதிரி லாக்டவுன் சமயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே போக முடியாது. அப்படி இருக்கனால நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே ஒரு ஹோம் ரெமெடி நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா கமார் வெத்தலை. இந்த கமார் வெத்தலை பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நல்லா நம்மளுக்கு மார்பில் இருக்கிற சளியெல்லாம் நம்மளுக்கு முறித்து நம்மளுக்கு வெளியே கொண்டு வரக்கூடிய தன்மை இருக்குங்க. இது அந்த காலத்துலலாம் பெரியவங்க பார்த்திங்கன்னா வாயில் போட்டு மெண்டு சாப்பிட சொல்லுவாங்க, அப்படியே பச்சையாகவே. ஏன்னா அந்த சளியை நல்லா நம்மளுக்கு முறித்து வெளியே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துரும். இந்த கமார் வெத்தலை பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும், இல்லை நார்மலாக உள்ள கடைகளில் கூட நீங்கள் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது நம்ம வீட்டில் நம்ம எப்பொழுதுமே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு ஓமவல்லி இலை தாங்க. இதுவும் ஒரு 10-15 இலை எடுத்துக்கோங்க. கமார் வெத்தலை பார்த்திங்கன்னா ஒரு 10-15 எடுத்துக்கோங்க. கமார் வெத்தலை இல்லை அப்படின்னா நீங்கள் கடைங்களில் நம்ம நார்மலாக கிடைக்கும் பார்த்திங்களா வெத்தலை, அந்த வெத்தலையை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த வெத்தலை யூஸ் பண்ணிங்கன்னா அது கூட நம்ம அரைக்கும் போது இஞ்சி மட்டும் ஒரு 1.5 அங்குலம் அளவு துண்டு சைஸ் அளவு எடுத்துக்கோங்க. அதை மட்டும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வெத்தலைங்க எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து ஒரு இடுக்கியில் நான் பாருங்கள் வாட்டி எடுக்கிற 2 சைடும் இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இன்னுமே அதில் இருக்கிற பெனிஃபிட் பார்த்திங்கன்னா நல்லா காரத்தன்மை அதிகமாகும். இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. நார்மல் வெத்தலையாக இருந்தாலுமே நீங்கள் அந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கோங்க. வாட்டி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அப்படி இல்லை அப்படின்னா ஒரு அகல் விளக்கு இருக்குது பார்த்திங்களா, அந்த அகல் விளக்கில் கூட நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு 3 போட்டு கூட வெத்தலைங்களை நம்ம வாட்டி இந்த மாதிரி வாட்டம் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். வாட்டம் கொடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாங்க. நீங்கள் இது குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மருந்து கொடுக்கலாம். ரொம்பவுமே நம்மளுக்கு சூப்பராக இதுக்கு ரிசல்ட் தருதுங்க. இந்த மாதிரி ஒரு மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா வெத்தலையுமே போட்டுக்கோங்க. இந்த வெத்தலைக்கு பார்த்திங்கன்னா காம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக இருக்கும். அதுதான் கமார் வெத்தலை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ மிளகு பார்த்திங்கன்னா நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எடுக்கிறேங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு இது கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் மிளகு நம்ம எடுக்கிற அளவை விட ஒரு பாதி அளவு நீங்கள் கம்மியாக எடுத்துக்கோங்க. ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு ஒரு 2 பாலாட அளவு நீங்கள் இது ஊற்றலாம். அந்த மார்பில் இருக்கிற நம்ம நெஞ்சு சளி ஃபுல்லாத்தையுமே நம்மளுக்கு எடுத்து கொண்டு கொடுத்துருங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தண்ணி ஊற்றி நல்லா சுடுதண்ணி பார்த்திங்கன்னா காய வச்சு ஆற வச்சு ஊற்றி நான் அரைச்சிருக்கேன். இது 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேங்க. ஒரு 200 ml அளவு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ஏன்னா பச்சை தண்ணி நீங்கள் ஊற்றி அரைக்காதீங்க, அதில் அந்த அளவுக்கு பெனிஃபிட் கிடையாது. சுடுதண்ணி நல்லா காய வச்சு ஆற வச்சு ஊற்றி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. நார்மலாக நம்ம பார்த்திங்கன்னா வெத்தலை இதெல்லாம் தண்ணியில் கொதிக்க வச்சு தான் கொடுப்பாங்க. அது அந்த அளவுக்கு ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி பச்சையாக நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக கொடுங்க. ஒரு நாள் குடித்தா மட்டும் எந்த ஒரு மருந்துமே நம்மளுக்கு வேலைக்காகாது. எந்த ஒரு நம்ம ஹோம் ரெமெடி ட்ரை பண்ணால் அது மாதிரி 3 நாள் குடிங்க. தொடர்ச்சியாக ஒரு 3 நாள் வெறும் வயிற்றுல காலைல குடிங்க. நைட்டுக்கும் அதே மாதிரி படுக்க போகும்போது கூட நீங்கள் குடிச்சிட்டு படுக்கலாம். நல்லா அந்த நெஞ்சில் இருக்க சளி ஃபுல்லாத்தையுமே நம்மளுக்கு வெளியே எடுத்து கொடுத்துருவோம். சளி பிடிச்சாலே நம்மளுக்கு மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மூச்சு விடுறதுக்கு பிரச்சனையாக தான் இருக்கும். அதுவும் நெஞ்சு சளிலாம் பிடிச்சிச்சின்னா நம்ம என்ன தான் நம்ம மாத்திரை மருந்து போட்டாலும் அந்த அளவுக்கு நம்மளுக்கு பெனிஃபிட்டான நம்மளுக்கு அந்த மாத்திரை மருந்து கேட்காது. நம்ம வீட்டில் இருக்கிற கை வைத்தியம் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கணும். அப்படி இருந்தால் தான் நம்மளுக்கு அந்த நெஞ்சில் இருக்கிற சளி நம்மளுக்கு கரெக்டாக க்யூர் ஆகும். இந்த மாதிரி சாறு எடுத்துக்கோங்க. நான் சாறு எடுத்துட்டேன். இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் தேன் ஊற்றுறேன். தேனும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நார்மலாகவே ஒரு வறட்டு இருமல் இருந்துச்சுன்னா தேன் நம்மளுக்கு சாப்பிட சொல்லுவாங்க. தேன்லேயும் நம்மளுக்கு ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. அதனால் தேன் ஊற்றிக்கங்க. அது நம்ம வயிற்றுக்கும் அந்த காரத்தன்மையை நம்மளுக்கு அப்செட் பண்ணாமல் இருக்கும். கொஞ்சம் மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா நமக்கு ஆல்ரெடி ஆன்டிபயாட்டிக் தான். அதுவும் இல்லாமல் இது கிருமி நாசினி, மஞ்சத்தூளுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறது. அது நம்மளுக்கு இம்யூனிட்டி நம்மளுக்கு பவரையும் நம்மளுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு. அதனால் அந்த மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு இதை அப்படியே காலையில் பார்த்திங்கன்னா வெறும் வயிற்றுல நீங்கள் நல்லா ஒரு டம்ளர் அளவு குடிச்சிடுங்க. குடிச்சிட்டு இது மாதிரி 3 நாளைக்கு குடிங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் தரும். நாங்கள் இதை பயன்படுத்தியிருக்கோம். எங்களுக்கும் அந்த அளவுக்கு நல்ல ஒரு சளி பார்த்திங்கன்னா மார்பில் இருக்க சளி க்யூர் ஆணிச்சு. மூச்சு விடுற பிரச்சனை உங்களுக்கு அப்பயே தெரியும். உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரீத் உங்களுக்கு நல்லா ஒரு சுவாசிக்கிறதுக்கு உங்களுக்கு அந்த நிமிஷமே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லாக்டவுன் பீரியடில் பார்த்திங்கன்னா இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லான ஒரு டிப்ஸ்ன்னு தான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் சேனல்.